வெல்கம் பேக் டு கீத்து கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு ஜார் எடுத்துக்கலாம். அதில் பூண்டு சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் 5லேருந்து 6 வரை சேர்த்துக்கலாம். இதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் 2 கப் அளவு ரவை சேர்த்துக்கிறேன். இதில் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஓமம் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். மிளகாய் பூண்டு சேர்த்து அரைச்சதை இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு விட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இதை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். இதில் ரவை சேர்த்தனால இது ஊறுறதுக்காக ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே வச்சிடலாம். 1/2 அன் ஹவர் கழித்து இது ஓப்பன் பண்ணி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து சப்பாத்தி விட கொஞ்சம் கனமாக திரட்டி எடுத்துக்கலாம். இது ஓரெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை சின்ன சின்ன லைன் போட்டுக்கலாம். இது சின்ன சின்ன ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பொரிக்கிறதுக்கு ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை இதில் சேர்த்துக்கிறேன். இது 2 பக்கமும் வேகத்துக்காக கரண்டி வச்சு திருப்பி விட்டுக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகி 2 பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இது ஈவினிங்கில் குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம். டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை சேனல் கீத்து கிச்சன். சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் கமெண்ட். தேங்க்யூ.